உங்களுக்கு அந்த டிசைனே பார்த்தீங்கன்னா அந்த காலத்து ராஜா காலத்து ஸ்டைல். இது பிளாக் மேட்டு ரோஸ்கி கிறிஸ்டல்ஸில் செய்யப்பட்டிருக்கு. இப்போ பாருங்கள், இந்த டோரை ஓப்பன் பண்ணுறேன். கிளாசட்டோட சீட் நமக்கு பார்த்தீங்கன்னா சென்னை, திருச்சி, திருநெல்வேலி அப்படின்னு உங்களுக்கு இதெல்லாம் இன்டர்நேஷனல் பிராண்ட்ஸ் அமெரிக்கன் ஸ்டாண்டர்டோட காம்படிட்டிவ். ரொம்ப ஸ்லீக்காக இருக்கும். ஜாய்ஸ்டிக் டைப்பில். ஓகேனா இப்போ இந்த ஜாகுவார் ஃபிட்டிங்ஸ்லாம் வந்து எப்போ நம்ம வாங்கணும் கரெக்டாக? அதாவது வந்து வீடு கட்டிகிட்டு இருக்கும் போது வாங்கணுமா? அதே மாதிரி அந்த ஷவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்டீரியர்லாம் பண்ணிவிட்டு பக்கத்தில் டேபிள் லைட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா லோக்கலில் பஜாரில் கொஞ்சம் ரஸ்டிக்காக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் பிண்டில் ஒர்க்கிங் ஃபங்க்ஷனாலிட்டி எல்லாமே சேம் தான். ஓகேனா இப்போ இதில் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ்னா இந்த பிராண்டில் எவ்வளோலேருந்து இருக்குது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் லைட்டிங்கு, குரோமோதெரப்பி, கிச்சனுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஹை அண்ட் டேப்ஸ். ஸோ ரிமூவ் பண்ணி இந்த சைடில் இது வந்து ஸ்டீம் ஜென்ரேட்டர் ஐ மாதிரியே இருக்கும். இது ஓப்பனிங் பாருங்கள். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷாலிட்டியே நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா தண்ணி இதில் கொட்டி வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி வரும். கலர் வந்து எந்த பிராண்ட்லையுமே இருக்காது. இது கூட உங்களுக்கு சேம் கலரில் வரும். எல்லா மாடல்ஸ்லையுமே இந்த மாதிரி எந்த கடையிலுமே இல்லாத ஒரு விஷயம் நம்ம கடையில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் தான். ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் நம்ம கிட்ட மட்டும் தான் லைவில் இருக்குது. கஸ்டமர் யூஸ் பண்ணி பார்க்கணும்னா யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோ இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு ஷோரூம் வந்து பார்க்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் சானிடரி வேர்ஸ் பார்க்க ஒரு சூப்பர் கம்பெனிக்கு வந்திருக்கோம். இது வந்து ஜாகுவார் ஷோரூம் பார்த்துக்கோங்க. ஜாகுவாரில் நீங்கள் வந்து நிறைய பார்த்துருப்பீங்க. ஆனால் இது வந்து ரொம்பவே எலைட்டான ப்ரீமியமான ஒரு சிங்கிள் ஷோரூம் பார்த்துக்கோங்க. எல்லாமே அப்டேட்டட் மாடல்ஸாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உள்ள பாத்ரூம் செட்டப்பே வந்து நிறைய மாடல்ஸ் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ மார்க்அப் நிறையா இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் பாத்ரூமுக்கு எப்படி பண்ணலான்னு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஐடியா வரும். ஒரு சின்ன டேப்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிங்க் இருக்குது, பாத் டப் இருக்குது, பாத் ஏரியா இருக்குது, ஸ்பா இருக்குது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீ எக்ஸ்பீரியன்ஸ் கூட அதை வந்து பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த ஷோரூம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெற்குன்றத்தில் வெங்காயம் மண்டி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து ஷெல் பெட்ரோல் பங்க் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் தனிஷ்க் இருக்கும். தனிஷ்கில் வந்து 3rd ஃப்ளோரில் இந்த ஷோரூம் வந்து இருக்குது. கீழேயே கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லிஃப்ட்டும் உங்களுக்கு வந்து இருக்குது. ஷோரூம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி ஷோரூம் பார்த்துக்கோங்க. வந்தீங்கன்னா எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணி செலக்ட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து இந்த ஷோரூமோட கரெக்டான லொகேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் நம்பர் நான் இங்கே கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டை நீங்கள் இந்த சானிடரி வேர்ஸ் வச்சு சூப்பராக வந்து மாற்றிக்கலாம். இப்போ நம்ம உள்ளே போய் எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதே நிறைய ஆசமான வீடியோஸ்லாம் நீங்கள் அடிக்கிறதுக்கு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம உள்ளே போய் வாரண்ட்டி ரேட்டு எல்லாமே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாகுவார் எக்ஸ்க்ளூசிவ் சானிடரி ஷோரூம்குள்ளே வந்துட்டோம். இப்போ நம்ம அதோட ஓனர் மகேஷ் சார் கிட்ட நம்ம எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ரொம்ப எலைட்டாக ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும். உங்களுக்கு வந்து லுக்கே வந்து செமையாக இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம வந்து கேட்கலாம். வணக்கம் சார். வணக்கம் சார். ஓகே சார், உங்ககிட்ட வந்து என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து இருக்குது? இது இந்த ஷோரூமை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இது ஜாகுவாரோட எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம் சார். ஒரு 5500 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம ஜாகுவாருக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம் வச்சிருக்கோம். இன்னைக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே மல்டி பிராண்ட் தான் வச்சிருப்பாங்க. ஸோ நம்ம மட்டும் தான் ஒன் சிங்கிள் பிராண்டுக்கு 5000 ஸ்கொயர் ஃபீட்டில் எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம் வச்சிருக்கோம். எல்லா ப்ராடக்ட்டுமே மோஸ்ட்லி லைவ்ல வச்சிருக்கோம். ஸோ நம்ம ஒன்றா பார்க்கலாம். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அது என்ன. ஓகே சார், இப்போ அதை நம்ம பார்க்கலாமா? காட்டுறீங்களா? கண்டிப்பாக சார். இப்போ ஜாகுவாரில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 கேட்டகரி இருக்குது. ஆர்டிஸ், ஜாகுவார், எஸ்கோன்னு. ஃபஸ்ட்டு நம்ம ஆர்டிஸ் பார்ப்போம். இதுதான் ஆர்டிஸ் ஏரியா. இது வந்து ஹை எண்டு. உங்களுக்கு வந்து இன்டர்நேஷனல் பிராண்ட்ஸுக்கு ஈக்குவல் ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ இந்த ஆர்டிஸ் ஏரியாவில் வந்து என்ன ஸ்பெஷல் இருக்குண்ணா? சார், ஆர்டிஸ்ட் பேரை பார்த்தாலே தெரியும். இது எல்லாமே ஆர்டிஸ்டிக் கலெக்ஷன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இதெல்லாம் இன்டர்நேஷனல் பிராண்ட்ஸுக்கு ஈக்குவலாக இருக்கும். அமெரிக்கன் ஸ்டாண்டர்டோட காம்படிட்டிவ் பிராண்ட்ஸ். ஸோ இது ஒன்றும் பார்க்கறதுக்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த ஒவ்வொரு மாடலாக நம்ம பார்க்கலாம். இது கான்ஃப்ளூயன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு மாடல். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷாலிட்டியே நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா தண்ணி இதில் கொட்டி வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி வரும் வெளியில். இது ஒரு டிசைனர் கலெக்ஷன் இது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நெக்ஸ்ட்டு இது லீனியான்னு சொல்லிட்டு ஒரு மாடல். ஸோ நம்மளோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலையும் பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன் ஒரு 10 வாஷ் பேஷன் 10 கிளாஸெட் வச்சுட்டு அதுலேருந்து செலக்ட் பண்ணிக்கிங்கன்னு. இங்கே அப்படி கிடையாது. இப்போ இந்த வாஷ் பேஷனுக்கு இந்த ஹேண்டில் சூட் ஆகும், இந்த ஹேண்டிலுக்கு வந்து இந்த ஃப்ளஷ் பிளேட் சூட் ஆகும், இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸெட் சூட் ஆகும், இதுக்கு இந்த ஷவர் சூட் ஆகும்னு சொல்லிட்டு நாங்களே ஒரு பாத்ரூம் மாதிரியே ஒரு பக்கா மார்க்அப் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்தீங்கன்னா இப்போ இந்த மாடல் பிடிச்சிருக்கா அப்படியே அது ஃபுல் செட் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஷவரும் அதே இதில் கிடச்சிரும், டைவர்ட் அதே இதில் கிடச்சிரும். உங்களுக்கு ஸ்பவுட்டு, வாஷ் பேஷன், கிளாசெட்டு எல்லாமே
ஒரே மாதிரி இருக்கும். நீங்கள் உட்காந்து சூஸ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, ஒரு ஆர்கிடெக்ட் வச்சு டிசைன் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, அந்த ஒர்க் எல்லாமே நாங்களே பண்ணி காமிச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் என்னென்னா மற்ற கடையை விட இங்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தான் ரொம்ப முக்கியம். ஸோ நாங்கள் எல்லாமே லைவில் காமிச்சிருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த டோரை ஓப்பன் பண்ணுறேன், கிளாசட்டோட சீட் கவர் அப்படியே ஓப்பன் ஆகுது. உங்கள் வீட்டில் இப்போது கிளாசட் ஏரியா, இது வந்து உங்களுக்கு வெட் ஏரியா, இது வந்து ட்ரை ஏரியான்னு சொல்லி பிரிச்சுக்கலாம் அழகாக. உங்களுக்கு இது வீட்டில் எப்படி இருக்கும், மேலே பார்த்தீங்கன்னா ஷவரு, அந்த பாடி ஜெட்டு, அது டச் பேடு, இதில் டச் பண்ணும்போது ஹீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே இதுலேயே வந்துடும். பாடிக்கு பார்த்தீங்கன்னா இது ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, சைடு அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே இதில் வந்துடும். ஸோ இது போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு லைவ் டெமோ காமிச்சிருக்கும். ஓகேண்ணா, இப்போ இந்த பாத் ஏரியாவோட ப்ரைஸ் எவ்வளோண்ணா இருக்கும்? இப்போ இந்த பாத் ஏரியாவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கஸ்டமைஸ்டு தான். இந்த ஷவர் இப்போ பார்த்தீங்கன்னா ஷவர் கியூபிக்கல் போட்டிருக்கோம். இது வந்து நீங்கள் சிங்கிள் ஷவர் ஏரியாவுக்கு மட்டும் போடலாம், இல்லை இந்த மாதிரி கிளாசட்டுக்கும் சேர்த்து போடலாம். என்ன சைஸ் உங்கள் வீட்டில் இருக்கோ அது மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு அதுக்கேற்ற மாதிரி போட்டு கொடுப்போம். அதே மாதிரி அந்த ஷவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆர்டிஸ்டில் ஒரு 10,000 15,000 ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு 2 lakhs 3 lakhs வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி பாடி ஜெட்ஸ் இதில் 3 பாடி ஜெட் போட்டிருக்கோம். ஸோ அதில் உங்களுக்கு 4 பாடி ஜெட் வேணால் 4 பாடி ஜெட் போடலாம், 5 பாடி ஜெட் வேணால் 5 போடலாம். நம்மளோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாமே உங்களுக்கு ப்ரைஸிங் வரும். இது எல்லாமே கஸ்டமைஸ்டு ஆப்ஷன் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆர்டிஸ்டில் வந்து இன்னொரு கலெக்ஷன் டியாரா கலெக்ஷன். இந்த டியாரா கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணு மாதிரியே இருக்கும், ஐ மாதிரியே இருக்கும். இது ஓப்பனிங் பாருங்கள், இதெல்லாம் அவார்ட் வின்னிங் கலெக்ஷன் நம்மளுக்கு ஜாகுவாரில். இப்போ இதில் ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டேப் ஷேப்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன், அதே ஷேப்பில் உங்களுக்கு ஷவரு, அந்த ஷவரில் பார்த்தீங்கன்னா லைட்டில் இருந்து ஸ்பீக்கர்லேருந்து எல்லாமே வந்துடும். டைவர்ட்ரு உங்களுக்கு பாத் டப் கூட சேம் மாடலில் அப்படியே இருக்குது. அப்படியே ஒரே கான்செப்டில் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த க்ரோம் ஃபினிஷ் மட்டும் இல்லை, இதில் ஒரு 5 to 6 கலர்ஸ் இருக்குது. நமக்கு என்ன கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கலர் பாருங்கள், இது வந்து ப்ளஷ் கோல்டுன்னு சொல்லுவோம். இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா மாடல்லையுமே இந்த மாதிரி கலர்ஸ் வரும். கோல்டு வரும், பிரான்ஸ் வரும், சில்வர் வரும். நமக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒரு 5 to 6 கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. மேட்டு, கிளாஸி எல்லாமே இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துலேயும் ஒவ்வொரு மாடல் டிஸ்பிளேல காமிச்சிருக்கோம். அதில் கலர்ஸ் வேணாலும் நம்ம கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா லெக்ஸான்னு சொல்லிட்டு ஒரு மாடல். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லீக்காக இருக்கும். இந்த ஷவர் ஆம் கிடையாது, இது ஒன்றுமே கிடையாது, கிராஸாக இருக்கும். இது சூப்பராக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப ஸ்லீக்காக இருக்கும். ஜாய்ஸ்டிக் டைப்பில் வரும் ஹேண்டில் உங்களுக்கு. ஓகேண்ணா, இப்போ இந்த மாதிரி மாக்கப்பில் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோலேருந்துண்ணா இருக்குது? இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் மாக்கப்புன்னு நாங்கள் சொல்ல முடியாது, ஏன்னா ஒன்றும் ஒவ்வொரு ரேஞ்ச் வரும். இப்போ இந்த ஷவர் மட்டும் தனியாக எடுத்தோன்னா 10 to 15,000 வரும். அப்புறமா இந்த டைவர்ட்ரு, இது வெளியில் இருக்கிற பிளேட், இதுக்குள்ளே இருக்கிற ஃபிட்டிங்ஸ் தனியாக வரும். வாஷ் பேஷன் தனியாக வரும். கிளாசெட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளஷ் பிளேட்டு ஒரு 10 மாடல் வச்சுருக்கோம். நீங்கள் அதில் என்ன மாடல் செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரேட் வரும். அதே மாதிரி உள்ளே போடுற கன்சீல்டு டேங்க் தனியாக வரும், ஃப்ளஷ் பிளேட் தனியாக வரும், அந்த கிளாசெட் தனியாக வரும். ஸோ நீங்கள் என்ன சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்துட்டு ரேட் சொல்லலாம். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லெக்ஸா மாடலோட பாத் டப், இது 2 seater பாத் டப். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பாத் டப்லையும் சைட்ஸில் மட்டும்தான் உங்களுக்கு பாடி ஜெட் இருக்கும். இது வந்து பாட்டத்துலேருந்து இருக்கும். உங்களுக்கு ஒரு ஃப்ளோட்டிங் எஃபெக்ட் கிடைக்கும். கீழே இருந்து வர்றதுனால உங்களுக்கு ஒரு ஃப்ளோட்டிங் எஃபெக்ட். உங்களோட பாடி வந்து தரையில் டச் ஆகாது, பாத் டப்பில் டச் ஆகாது, நீங்கள் ஃப்ளோட் ஆகிற மாதிரியே இருக்கும் உங்களுக்கு ஃபீலிங். ஸோ இது பார்த்தீங்கன்னா சைட்லேருந்து பாடி ஜெட்ஸு. ஸோ பாட்டம்லேருந்து வரும், உங்களுக்கு சைட்லேருந்து வரும். ப்ளஸ் லைட்டிங்கு, குரோமோதெரப்பி, உங்களுக்கு இதில் 3-4 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் லைட்டிங் வரும். ஸ்பீக்கர் வேணால் ஸ்பீக்கர் அட்டாச்சாக வரும். இதில் ஹேண்ட் ஷவர் வரும். உங்களுக்கு வேணால் ஹேண்ட் ஷவர் தனியாக அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய மாடல், சிங்கிள் சீட்டர், 2 seater, இதில் வந்து பேக் ரெஸ்ட் இல்லாமல் அந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்குது. இங்கே எந்த கடையிலுமே இந்த மாதிரி மாடல்ஸ் டிஸ்பிளே பார்க்க முடியாது. நம்மக்கிட்ட ஒரு 10 பாத் டப் கிட்ட லைவில் டிஸ்பிளேலேயே இருக்குது. நீங்கள் ஆன் பண்ணி ஒர்க் பண்ணி பார்க்கலாம். நம்ம இப்போ இவ்வளோ நேரம் கான்செப்ட்ஸ் பார்த்தோம் ஆர்டிஸ்டில். இது வந்து டிசைனர் கலெக்ஷன், ஸ்டோன் பேசின், ஒரிஜினல் மார்பிள் பேசின்ஸ். ஒரு ஃபுல் ஸ்லாப் மார்பிள் எடுத்து அதில் குடஞ்சி இந்த மாதிரி ஷேப்பை ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30,000 to 50,000 சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேஞ்சஸ் வரும். இதெல்லாம் ஒரிஜினல் மார்பிள் தான். இது எல்லாமே 100% ஒரிஜினல் மார்பிள். இதுலேயே நிறைய கலர்ஸில் டிசைன்ஸில் இருக்கும். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே ஒயிட் வச்சுருக்கோம். அந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக்கு இது எல்லாமே இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா கிச்சனுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஹை அண்ட் டேப்ஸு. இது பார்த்தீங்கன்னா இது நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ ரிமூவ் பண்ணி இந்த சைடில் இப்படி இது பண்ணிக்கலாம். ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும் உங்களுக்கு இதில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர், கோல்டு வாட்டர் வந்துடும். ஸோ எல்லாமே இதில் வந்துடும். உங்களுக்கு எல்லா ஃபீச்சர்ஸும் இதில் வந்துடும். அது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட ஜாகுவாரில் பார்த்தீங்கன்னா ஆக்சசரிஸ் உட்பட எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாய்லெட் ப்ரஷ்ஷு, இது வந்து உங்களுக்கு பேப்பர்ஸ் வைக்கிற ரிங்கு, உங்களுக்கு டம்ளர் ஹோல்டர்ஸு, சோப் ட்ரே, ஹூக்கு, டவல் ராடு எல்லாமே இருக்குது. எல்லாமே நீங்கள் எடுக்கக்கூடிய டிசைனை காம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி வரும். ஏன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் அவ்வளோ காஸ்ட்லியாக வாங்கி போட்டு அப்புறமா ஒரு ஹார்ட்வேர் ஷாப்பில் போய் அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி கஸ்டமர் தேடிட்டு இருப்பாங்க. இங்கே அப்படி கிடையாது. நம்ம வச்சிருக்கக்கூடிய சானிட்டரி பாத் ஃபிட்டிங்க்கு மேட்ச் பண்ணுற மாதிரி, காம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி நம்மக்கிட்ட ஆக்சசரிஸ் இருக்குது.
ஸோ இப்போ நம்ம ஆர்டிஸ்ட் பார்த்தாச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஜாகுவார் ஏரியாக்குள்ளே வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரீமியம் எண்ட். ஆர்டிஸ்ட் வந்து நமக்கு லக்ஸுரி, இது ப்ரீமியம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷவர் என்க்ளோஷர் வந்து ஸ்லைடிங். எல்லாரும் சொல்லுவாங்க சின்ன பாத்ரூம் எங்கள் வீட்டில் இது எப்படி யூஸ் பண்ண முடியும்னு. இது ஒன்றும் இல்லை, ஒரு 8 ஃபீட் பாத்ரூம் தான். இந்த 8 ஃபீட் பாத்ரூமில் ஷவர் என்க்ளோஷரு, நம்ம ஷவரு, பாடி ஜெட்ஸு, உங்களுக்கு வந்து கிளாசெட்டு, வாஷ் பேஷன் எல்லாமே வச்சு காமிச்சிருக்கோம். ஒரு லைவாக ஒரு சின்ன பாத்ரூமில் எப்படி நீங்கள் வந்து பண்ண முடியுன்றதை செஞ்சு காமிச்சிருக்கோம். ஸோ இதே மாதிரி தான் நம்ம எல்லா கான்செப்ட்ஸுமே இங்கே இருக்கக்கூடிய எல்லா கான்செப்ட்ஸுமே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது பிளாக் மேட்டு. ஸோ பிளாக் மேட்டுன்றப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன், கிளாசெட், அதில் வர்ற டேப்பு, டவல் ரிங்கில் இருந்து ஃப்ளஷ் பிளேட்டில் இருந்து ஹெல்த் ஃபாஸ்ட் வரைக்கும் எல்லாமே பிளாக் வரும். ஈவன் ஹேண்ட் ட்ரையர் கூட உங்களுக்கு பிளாக்லேயே வந்துடும். ஸோ கான்செப்டுவலாக இருக்கும் நம்மளது எல்லாமே. இப்போது ஓகே வாஷ் பேஷன் சானிட்டரிலாம் கொடுத்துட்டீங்க, இப்போ எங்களுக்கு பாத் ஃபிட்டிங்க்கு வந்து அதே கலரில் கொடுக்க முடியுமா உங்களாலனா அதுவுமே இருக்குது நம்மக்கிட்ட. ஹேண்ட் ஷவரு, டைவர்ட்ரு, ஸ்பவுட்டு எல்லாமே உங்களுக்கு சேம் கலரில் வரும். ஓகே இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவுக்கு மீடியம் எண்டு பார்த்தோம். இப்போ இதுலேயே கொஞ்சம் காஸ்ட்லியாக எனக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி டைப் போகலாம். இது பார்த்தீங்கன்னா லகுனான்னு சொல்லிட்டு ஒரு டிசைனர் கலெக்ஷனு. இந்த கலர் வந்து எந்த பிராண்ட்லேயுமே இருக்காது, நம்ம பிராண்டில் மட்டும்தான் இந்த மாதிரி கலர்ஸ் வரும். வாஷ் பேஷனில் பார்த்தீங்கன்னா அந்த இது கூட உங்களுக்கு சேம் கலரில் வரும். ஹெல்த் ஃபாஸ்ட், ஆங்கிள் காக் எல்லாமே வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே வந்து ஸ்லைடிங் பார்த்தோம், ஷவர் என்க்ளோஷர். இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சைடு, அது வந்து டபுள் சைடு ஓப்பனிங், இது சிங்கிள் சைடு. இந்த சின்ன ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஸ்டீம் வச்சுருக்கோம். இது வந்து ஸ்டீம் ஜென்ரேட்டரு. ஸ்டீம் அதை ஆன் பண்ணிவிட்டு அது மேலே அப்படியே உட்காந்துட்டு இந்த ஷவர் என்க்ளோஷர் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே ஃபுல்லாகவே ஸ்டீம் இதாகிடும். வீட்டில் இருந்தே நீங்கள் ஸ்பா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய மாடல்ஸ் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா மார்க்கப்ஸில் தான் காமிச்சிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது இந்த மாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த டேப்பு அதோட ஷேப் பாருங்கள், அதே ஷேப்பில் உங்களுக்கு வாஷ் பேஷன் வரும், அதே ஷேப்பில் உங்களுக்கு ஃப்ளஷ் பிளேட் வரும், அதே ஷேப்பில் கிளாசெட் வரும், அதே ஷேப்பில் உங்களுக்கு டைவர்ட்டர், ஷவர் எல்லாமே அதே மாதிரி மேட்ச் பண்ணி கொடுத்துரும். ஸோ நீங்கள் போய் எனக்கு இந்த வாஷ் பேஷனுக்கு இந்த கிளாசெட் மேட்ச் பண்ணலாம், இதுக்கு இந்த ஃப்ளஷ் பிளேட் மேட்ச் பண்ணலாம் அப்படின்னு தேடணுன்ற அவசியம் இல்லை. எல்லாமே கலர்ஸும் நிறைய அவைலபிள் இருக்குது. பிளாக் மேட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா கிரே மேட்டு, பிரான்ஸ் ஃபினிஷு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஃபினிஷ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய மாடல்ஸ் இருக்குது. ஒன்றொன்றுத்தையும் நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா நம்மளோட சிக்னேச்சர் கலெக்ஷன் குவீன்ஸ்னு சொல்லுவோம். இது ஒரு ஆன்டிக் மாடலில் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஃபினிஷ் வரும். உங்களுக்கு அந்த டிசைனே பார்த்தீங்கன்னா அந்த காலத்து ராஜா காலத்து ஸ்டைலில் இருக்கும். அதனால தான் இது குவீன்ஸ்னு சொல்கிறோம். உங்களுக்கு அந்த வாஷ் பேஷனு, ஹெல்த் ஃபாஸ்ட், இது எல்லாமே பாருங்கள், எல்லாமே அதே மாதிரி கோல்டு ஃபினிஷில் வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாத் டப்லேருந்து எல்லாமே இருக்குது இந்த மாடலில். உங்களுக்கு அதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி பாத் டப்லேருந்து எல்லாமே வந்துடணும். ஓகேண்ணா, இப்போ பாத் டப் ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோலேருந்து இருக்குது? பாத் டப் ஸ்டார்டிங் ப்ரைஸ்னால் உங்களுக்கு ஒரு 30,000லேருந்தே வரும் சார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசைனர் கலெக்ஷன், இதெல்லாம் கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக வரும். சிம்பிள் உங்களுக்கு பேசிக்கான மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கியூபிக்ஸு, ஸ்கொயர்லாம் சொல்லுவோம். ஸோ அதெல்லாம் சிம்பிளாக இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு 30,000 ரேஞ்சிலேருந்தே வரும். இதுதான் நம்ம கிட்ட இருக்கிற டிஃப்ரெண்ட் கலர்ஸ். எல்லா மாடல்ஸ்லையுமே இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வரும். நமக்கு என்ன கலர் வேணுமோ நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஜாகுவாரில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஹாட் வாட்டர் சொல்யூஷன்ஸும் இருக்குது. அதாவது ஹீட்டர்ஸு, ப்ரெஷர் பம்ப்பு, இந்த மாதிரி எல்லாமே அதுவும் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர். எந்த கடையிலுமே இல்லாத ஒரு விஷயம் நம்ம கடையில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் தான். எல்லோரும் சும்மா உள்ளே போய்ட்டு ஆன் பண்ணி காட்டுவாங்க. ஸோ ஒரு ஆன் பண்ணி பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்? ஒன்றுமே கிடைக்காது. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். இங்கே குளிச்சு பார்க்கணும்னு நினச்சா கூட குளிச்சு பார்க்கலாம். அதனால தான் நாங்கள் லைவ்னா ஒரிஜினல் லைவில் வச்சுருக்கோம். ஸோ இங்கே வந்து கஸ்டமர் வேணும்னா தே கேன் கம் அண்ட் யூஸ் அண்ட் சி. இது எந்த ஷாப்லேயுமே இருக்காது, நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் நம்ம கிட்ட மட்டும்தான் லைவில் இருக்குது. கஸ்டமர் யூஸ் பண்ணி பார்க்கணும்னா யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளோவர்ஸ், இது பாட்டமில் வரும், இது ஜெட்டு, இது சைட்ஸ்லேருந்து வருது, பாடி மசாஜிங், இது இல்லாமல் இதில் குரோமோதெரப்பி இருக்குது. அந்த லைட்டிங்கு உங்களுக்கு இதில் ஒரு 10 டிஃப்ரெண்ட் லைட்ஸ் வரும். ஸோ குரோமோதெரப்பின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. இது ஒன்றா நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத வீடியோவில் நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஓகேண்ணா, இப்போ இந்த மாதிரி வந்து லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஏதாவது சார்ஜஸ் வாங்குறீங்க? சார்ஜஸ்லாம் எதுவுமே இல்லை. கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்ம ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்பாலாம் பார்த்தீங்கன்னா 4 lakhs 5 lakhs வரும். அது வந்து சும்மா ஆன் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு தெரியாமல் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாமல் கஸ்டமரால் வாங்க முடியாது. ஸோ அதுக்காக தான் நாங்கள் இந்த இது கொண்டு வந்திருக்கோம். கஸ்டமர் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு அவங்க ஹாப்பின்னா இந்த ப்ராடக்ட் வாங்கிக்கலாம். இது நம்ம ப்ராடக்ட் மேலே இருக்கிற நம்பிக்கையில் நம்ம கொடுக்குறது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஜாகுவார் ஷோரூமில் நான் சொன்னீங்க? ஆமாம், இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஜாகுவார் ஷோரூம் தான். இதில் வந்து லைட்டிங்ஸ்லாம் வந்து இருக்குது. இதெல்லாம் என்ன பிராண்ட்? கண்டிப்பாக, ஏன்னா ஜாகுவாரில் லைட்டிங்ஸும் இருக்குது. இது நிறைய ஜாகுவாரில் வந்து லைட்டிங்ஸ் இருக்கா? ஆமாம், கண்டிப்பாக இருக்குது. எல்லா டைப் லைட்டிங்ஸும் இருக்குது நம்மக்கிட்ட. இதெல்லாம் இப்போ நீங்கள் கீழே பார்க்குறது எல்லாமே பெட் சைட் டைப் லைட்டிங்ஸு. ஸோ மேலே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாண்டிலியர்ஸு. ஸோ இப்போ இந்த சாண்டியர்லாம் பார்த்தீங்கன்னா சொரோஸ்கி கிறிஸ்டல்ஸில் செய்யப்பட்டிருக்கு. இதில் நியர்லி 3.5 lakhs வரும். ஸோ அந்த மாதிரி ஹை எண்டில் நம்ம சாண்டிலியர்ஸும் இருக்குது. அதே மாதிரி இப்போ பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,000 6,000 ரேஞ்ச் வரும். ஸோ அந்த ரேஞ்சு சாண்டிலியர்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. 2 lakhs 3 lakhs 5 lakhs ரேஞ்சு சாண்டிலியர்ஸும் இருக்குது. ஸோ ஃபால் சீலிங் லைட்ஸ் இருக்குது, பெட் சைட் டேபிள் லைட்ஸ்
இருக்குது, டேபிள் டாப் லைட்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. இதெல்லாம் சாண்ட்லியர்ஸ், நமக்கு மேலே இருக்கிறதெல்லாம் சாண்ட்லியர்ஸ். இதுலேயும் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டிசைன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. உங்களுக்கு காஸ்ட்லியான ரேஞ்சில் வேணும்னா காஸ்ட்லி ரேஞ்ச் இருக்குது, மீடியம் பட்ஜெட்டில் வேணாலும் மீடியம் பட்ஜெட்டில் இருக்குது. நம்மக்கிட்ட எல்லாம் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் லைட்டிங்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமர்ஷியலில் ஃபேக்ட்ரிஸில் அந்த மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி ரஸ்டிக் டிசைன்ஸ் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டிஎன்டி ராடில் சுற்றுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் இண்டஸ்ட்ரியல் டைப் ஆஃப் லைட்டிங்ஸு. ஸோ எல்லா இடத்துக்கும் வீட்டுக்கு ரெசிடென்ஷியலுக்கு தேவையான லைட்டிங்ஸ் இருக்குது, கமர்ஷியலுக்கு தேவையான லைட்டிங்ஸ் இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த வாலில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே அவுட்டோர் லைட்டிங், 100% வாட்டர் ப்ரூஃப். உங்களுக்கு கார்டன் ஏரியாவில் போடக்கூடிய லைட்டிங்ஸ் இதெல்லாம். இதில் ஈவன் பார்த்தீங்கன்னா நீங்கள் தரையில் புதைச்சி வைக்கிற மாதிரி லைட்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. இதில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோலேருந்து? அதான் சொல்கிறது, மாடலுக்கு ஏற்ற மாதிரி மாறும், வாட்ஸுக்கு ஏற்ற மாதிரி மாறும். இதில் நிறைய இருக்குது. உங்களுக்கு வந்து கூல் ஒயிட் இருக்குது, வார்ம் ஒயிட் இருக்குது, பிளைன் ஒயிட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய இருக்குது. 10 வாட்ஸு, 15 வாட்ஸு, 100 வாட்ஸு, 200 வாட்ஸு நம்மக்கிட்ட நிறைய வாட்ஸில் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன உங்களோட ஸ்பெசிஃபிகேஷன் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். இதில் என்ன லைட்டிங்னா? இதெல்லாம் பெட் சைட் டேபிள்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் வைக்கிறதுக்கு. ஸோ நம்ம அவ்வளோ ப்ரீமியமாக வந்து வுட் ஒர்க் பண்ணிவிட்டு இன்டீரியர்லாம் பண்ணிவிட்டு பக்கத்தில் டேபிள் லைட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா லோக்கலில் பஸாரில் போய் வாங்குவாங்க நம்ம கஸ்டமர்ஸ். ஸோ அதெல்லாம் கொஞ்ச நாளில் உங்களுக்கு கலர் ஃபேட் ஆகிடும், லைட்டிங் போயிடும், வாரண்ட்டி இருக்காது. நம்ம ப்ராடக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரீமியமாக இருக்கும். ப்ளஸ் வாரண்ட்டி 3 to 5 years கொடுக்குறோம் நம்ம ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும். அதெல்லாம் நீங்கள் டைனிங் டேபிளுக்கு மேலே போடலாம். இதில் 3 கலர்ஸ், டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வரும், கோல்டு, பிரான்ஸு, சில்வர். நமக்கு ஒரு சிங்கிள் லைட்டாகவும் போடலாம், இல்லை இந்த மாதிரி செட் ஆஃப் 2, செட் ஆஃப் 3 எப்படி வேணால் போடலாம். இது எல்லாமே உங்களோட சாய்ஸ் தான். நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான மாடலாக இருக்கும், கொஞ்சம் ரஸ்டிக்காக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது டேப் மாதிரியே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் என்னால் உங்களுக்கு வீடியோவில் காட்ட முடியும். நம்ம இங்கே நேரில் வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் நீங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா எஸ்கோன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு, பை ஜாகுவார்னு வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் ரேஞ்ச். உங்களுக்கு நம்ம ஜாகுவார் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம், ஆர்டிஸ்ட் வந்து லக்ஸுரி. இது வந்து நமக்கு பேசிக் ரேஞ்ச் வரும். நார்மலாக கஸ்டமர்லாம் பார்த்தீங்கன்னா சார் பேரிவேருக்கு ஈக்குவல் ரேட்டில் இருக்கா அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ அது மாதிரி ஈக்குவலான இப்போ ப்ரைஸிங் உள்ள ரேட்டு இது வரும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஜாகுவார் இதெல்லாம் போட்டுருவாங்க. ஸோ காமன் பாத்ரூமுக்கு, சர்வன் மேட் குவார்ட்டர்ஸு, அந்த மாதிரி கம்மியாக ரேர்லி யூஸ் பண்ணக்கூடிய இடங்களுக்கு வந்து கொஞ்சம் சீப்பாக கேட்பாங்க. அதுக்காக இந்த மாடல்ஸ் வச்சுருக்கோம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும், பட் ஜாகுவாரோட சேம் குவாலிட்டி வரும். உங்களுக்கு வெயிட்டில் மட்டும்தான் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் ஜாகுவார் டேப் வந்து 2 கிலோ வருதுன்னா இது ஒரு 1.5 கிலோ வரும். ஸோ அதில் தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு ஸ்பிண்டில், ஒர்க்கிங் ஃபங்க்ஷனாலிட்டி எல்லாமே சேம் தான். குவாலிட்டி வைஸ் எல்லாமே சேமாக தான் இருக்கும். ஓகேனா இப்போ இதில் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ்னால் இந்த பிராண்டில் எவ்வளோலேருந்து இருக்குது பார்த்தீங்கன்னா, இப்போ இது ஒரு கம்ப்ளீட் செட்டு, ஷவரு, உங்களுக்கு 3-in-1 வால் மிக்சரு வித் ஹேண்ட் ஷவரு, கிளாசெட்டு, வாஷ் பேஷன், அதோட டேப்பு, ஹெல்த் ஃபாஸ்ட், 2-in-1 காக்கு, ஆங்கிள் காக்கு எல்லாமே செட்டு ஒரு 30,000 rupees தான் வரும். ஒரு 30,000 இருந்ததுன்னா ஃபுல் செட் எடுத்துடலாம். இதில் மொத்தம் எவ்வளோ மாடல்ஸ்னா இருக்குது? இதுலேயும் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ் பேஷனில் ஒரு 20 to 25 மாடல்ஸ் வரும். கிளாசெட்டில் ஒரு 10 to 15 மாடல்ஸ் வரும். ஸோ அதே மாதிரி வாஷ் பேஷன் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் டேபிள் டாப்பு, டேபிளுக்கு மேலே வைக்கிறது, அதனால் டேபிள் டாப்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கவுண்டரில் கட் பண்ணி உள்ளுக்குள்ளே வைக்கிறதுனால இது அண்டர் கவுண்டர்னு சொல்லுவோம். ஸோ இதுலேயும் நிறைய டைப் இருக்குது, உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் இருக்குது, நிறைய டைப் இருக்குது. ஓகேண்ணா, இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் டெலிவரி பண்ணுறீங்களா? எங்கே வரைக்கும் நீங்கள் டெலிவரி பண்ணுவீங்க? நம்ம ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர். பேசிக்கலி நம்ம திருச்சி டு கன்னியாகுமரி பெல்ட் ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட்டர். எந்த கடையாக இருந்தாலும் எங்ககிட்ட தான் எடுக்கணும். நாங்கள் இத்தனை வருஷமாக ரீட்டைல் ஷோரூமில் வரல, இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் ரீட்டைலுக்குள்ளே வரோம். அதனால தான் இப்போ உங்கள் சேனலில் வந்து நம்ம வீடியோவே பண்ணுறோம். ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா சென்னை, திருச்சி, திருநெல்வேலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3-4 இடத்துல நமக்கு வந்து குடோன்ஸ் இருக்குது. ஸோ கஸ்டமர் எந்த ஏரியாவிலேருந்து வராங்களோ அங்கேருந்து நம்ம வந்து பிளான் பண்ணி டெப்போலேருந்து எடுத்து உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துடலாம். ஸோ சென்னைக்குள்ளே மட்டும் இல்லை, ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணால் நம்ம ஈஸியாக டெலிவரி பண்ணிடலாம். வித்தின் 1 or 2 days டைமில் நாங்கள் பண்ணிடுவோம். நார்மல் கலர்ஸ் எல்லாம் நம்மகிட்ட ரெகுலர் அவைலபிலிட்டி இருக்கும். இந்த டிசைனர் கலெக்ஷன் உங்களுக்கு கலர்ஸ் வருது பார்த்தீங்களா, பிரான்ஸு, கோல்டு, அந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 to 15 days டைம் எடுக்கும். ஓகேண்ணா, இப்போ இந்த பிராண்ட் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ வருஷம் ஆகுது? நம்ம பார்த்தீங்கன்னா 30 வருஷமாக ஜாகுவாரோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும். ஜாகுவார் எப்படி ஒரு சின்ன கம்பெனியாக இருக்கும்போது இந்தியன் மார்க்கெட்டுக்குள்ளே வந்தாங்களோ அப்போ அசோசியேட் ஆனது. இன்றைக்கி வரைக்கும் நம்ம அவங்க கூடயே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். கம்பெனி வளர வளர நம்மளும் வளர்ந்துட்டு இருக்கோம். இன்றைக்கி தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா ஒன் சிங்கிள் பிராண்டு லாயலாக இருக்கக்கூடிய டீலர் யாருமே கிடையாது. எனி ஷோரூம் போனீங்கன்னா 4 பிராண்டு 5 பிராண்டு வச்சுருப்பாங்க. நம்ம மட்டும்தான் ஜாகுவார் மட்டும் பண்ணுறோம். இதனால் உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்? ஆஸ் அ கஸ்டமருக்கு எனக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ நானும் மாதம் 1 கோடி ரூபாய் விற்கிறேன்னு வச்சுக்குவோம். பக்கத்து கடைக்காரன் 1 கோடி ரூபாய் விற்கிறார். ஆனால் அவர் 10 பிராண்டில் விற்பார். அப்போ ஒவ்வொரு பிராண்டுக்கும் 10 லட்ச ரூபா தான் வியாபாரம் பார்ப்பார். அப்போ கம்பெனி அவங்களுக்கு என்ன டிஸ்கவுண்ட் கொடுக்கும்? மாதம் 1 கோடி ரூபா பர்ச்சேஸ் பண்ணுறேன், எனக்கு என்ன டிஸ்கவுண்ட் கொடுக்கும் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஏன்னா கஸ்டமரே உங்களுக்கு தெரியும், 3 பாத்ரூம் எடுக்கிறேன், எனக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் மாதம் 1 crore 2 crores 3 crores பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு பெஸ்ட் ரேட்டில் கிடைக்கும். அதே மாதிரி சர்வீஸ், ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீஸ்னு ஒன்று இருக்குது. அது எந்த கடைக்காரங்களுமே இப்போ பண்ணுறது கிடையாது. இப்போ
இப்போது என்னென்னா அவங்க டோல் ஃப்ரீயில் நீங்கள் கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க, அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 5 கம்ப்ளைண்ட் இருக்கும். யாருக்கு ப்ரியாரிட்டி கொடுப்பாங்கன்னு ஒன்று இருக்குது. நான் ஃபோன் பண்ணால் இமீடியட்டாக உங்களுக்கு வந்து சர்வீஸ் கொடுப்பாங்க. ஏன்னா நான் எங்களோட வால்யூம் அவ்வளோ. ஸோ கம்பெனி வந்து இமீடியட்டாக சர்வீஸ் கொடுக்கும். இது இன்னொரு டீலர் ஃபோன் பண்ணி கேட்டால் அந்த ப்ரியாரிட்டி கிடைக்காது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ். ஓகேண்ணா, இப்போ நம்ம பிராண்டுக்கு வந்து நீங்கள் வாரண்ட்டி அதெல்லாம் தரீங்களா? நம்மளோட பிராண்டில் இப்போ ஸ்டார்டிங் ரேஞ்ச் எஸ்கோலேருந்து ஜாகுவாராக இருக்கட்டும், ஆர்டிஸாக இருக்கும், எல்லாத்துக்குமே வாரண்ட்டி இருக்குது. உங்களுக்கு சானிட்டரி வேர்லாம் 10 இயர்ஸ் வாரண்ட்டி வரும். உங்களுக்கு பாத் ஃபிட்டிங்க்கெல்லாம் 3 to 5 இயர்ஸ் வாரண்ட்டி வரும். ஸோ இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கும். டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணாலே கம்பெனிலேருந்து உங்களுக்கு வந்து இது பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் த்ரூ எங்கள் மூலமாக ஒரு ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா நாங்கள் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு பெட்டர் ஸ்பீடி சர்வீஸ் இருக்கும். இது மட்டும் இல்லை, மற்ற பிராண்டில் இல்லாத ஒரு டிஃப்ரென்ஸ் என்னென்னா, நீங்கள் எங்ககிட்ட இப்போ பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டோல் ஃப்ரீ ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா ப்ரீ சர்வீஸ்னு சொல்லுவோம். கம்பெனிலேருந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ டெமோ காட்டுவாங்க. கம்பெனிலேருந்து குவாலிட்டி இன்ஜினியர் வந்து இந்த ப்ராடக்ட்டுக்கு என்ன மாதிரி நீங்கள் பைப்லைன் கொடுக்கணும், எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்கணும், எப்படி இதை இன்ஸ்டால் பண்ணணும், என்னென்ன மெட்டீரியல்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனிலேருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ வந்து எல்லாருமே வந்து நிறைய பிராண்டட் இருக்க ஷோரூம் போய் பார்க்க தான் வந்து ஆசைப்படுவாங்க. நீங்கள் ஏன் வந்து சிங்கிள் பிராண்டட் ஷோரூமுக்கு வர சொல்கிறீங்க? நிறைய பிராண்ட் எதுக்கு பார்க்கணும்னு நினைக்கிறாங்கன்னா சாய்ஸ் வெரைட்டிக்கு தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 5000 ஸ்கொயர் ஃபீட்டில் நான் ஷோரூம் வச்சிருக்கும் போதே என்னால் வந்து 100% எல்லா ப்ராடக்ட்டுமே டிஸ்பிளே பண்ண முடியல. என்னாலே 50 to 60% தான் டிஸ்பிளே பண்ண முடியுது. இப்போது 10 பிராண்ட் வச்சிருக்க கடைக்காரரால் ஜாகுவாரில் ஒரு 5 to 10% கூட ப்ராடக்ட் டிஸ்பிளே பண்ண முடியாது அவரால். அப்போ ஒரு 5% ப்ராடக்ட்டை பார்த்துட்டு நீங்கள் எப்படி அந்த பிராண்டை ஜட்ஜ் பண்ண முடியும்? ஃபஸ்ட்டு. செகண்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி ஒரு பைக் வாங்குறோம், பஜாஜ் பைக் வாங்கணும்னா எங்கே போவோம்? பஜாஜ் ஷோரூம் தான் போவோம். யாராவது மல்டி பிராண்டட் ஷோரூம் போவோமா? போக மாட்டோம். ஒரு கார் வாங்குறோம், ஆடி காராக இருக்கட்டும், அந்த டாடா காராக இருக்கட்டும், நம்ம வாங்கணும்னா எங்கே போவோம்? அந்த கம்பெனியோட ஷோரூம் தான் போவோம். ஏன்னா உங்களுக்கு சர்வீஸு, குவாலிட்டி எல்லாமே வந்து சிங்கிள் பிராண்டு அந்த கம்பெனி அசோசியேட்டட் ஷோரூமில் தான் கிடைக்கும். கம்பெனி டைரெக்டாக மேல் பார்வை பார்க்கறதுனால அவங்களால எந்த வித ஏமாற்ற வேலையும் இருக்காது. சர்வீஸு எல்லாமே பக்காவாக இருக்கும். அதனால தான் சிங்கிள் பிராண்டட் ஷோரூம் போங்கன்னு சொல்கிறது. ஓகேண்ணா, இப்போ இந்த ஜாகுவார் ஃபிட்டிங்ஸ்லாம் வந்து எப்போ நம்ம வாங்கணும் கரெக்டாக? அதாவது வந்து வீடு கட்டிகிட்டு இருக்கும் போது வாங்கணுமா, இல்லை கட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து வாங்கலாமா? இது ஒரு நல்ல கேள்வி. நான் நிறைய கஸ்டமர் வந்து பார்த்துருக்கேன். இங்கே வந்து பார்த்துட்டு இந்த மாடல் நல்லா இருக்குது, அந்த மாடல் நல்லா இருக்குன்னுவாங்க. அதுக்கப்புறமா கேட்டால் அங்கே எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருக்கும். அவங்களால அதை வந்து அதுக்கேற்ற பைப் லைன் ஒயரிங்லாம் கொடுக்க முடியாது. ஸோ அதனால் நீங்கள் எப்போ பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிங் ஸ்டேஜ் வர்றதுக்கு முன்னாடியே தயவு செஞ்சு வந்துருங்க. ஏன்னா கன்சீல்ட் ஐட்டம் இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளஷ் டேங்க்லாம் இருக்குது பார்த்தீங்களா, செவுத்தை உடச்சி உள்ளே வச்சு அவங்க கன்சீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைம்லேயே நீங்கள் வந்தீங்கன்னா மட்டும்தான் அந்த மாதிரி ஐட்டம் யூஸ் பண்ண முடியும். இல்லைனா வெளியில் தெரிகிற மாதிரி வைப்போம். உங்களுக்கு வேறு டிசைன் பிடிச்சிருந்தாலும் உங்களால் அது யூஸ் பண்ண முடியாது. ஒன்று. ரெண்டாவது, சில காஸ்ட்லியான மாடல்ஸு, டிஃப்ரெண்ட்டான மாடல்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து வாங்குறதுக்கு பட்ஜெட் இருக்கும், உங்களுக்கு ஓகேவோ இருக்கும். ஆனால் டைமிங் இல்லாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கிங்களேன், உங்களால் போட முடியாது. நீங்கள் ஒரு 15-20 டேஸ் முன்னாடியே வந்துட்டிங்கன்னா நம்ம எனி மாடல் எங்கேருந்து என்ன மாடல் வேணால் செலக்ட் பண்ணலாம். இல்லைனா நம்ம வந்து நாளைக்கே எனக்கு வேணும், 2 நாளில் வேணுன்றப்போ என்ன ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்கோ அதுதான் நீங்கள் எடுக்கிற மாதிரி ஆகிடும். நம்மகிட்ட லட்சக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம கையில் வந்து ஒரு 100கணக்கில் டிசைன் வச்சுக்கலாமே, அதுலேருந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். கொஞ்சம் டைம் முன்னாடி வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு சாய்ஸ் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்கும். ஓகேண்ணா, இப்போ வந்து ஒரு பழைய வீட்டில் வந்து அவங்களோட ஓல்டு சானிடரி வேர்ஸ்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களோட போட முடியுமா? போடலாம், கண்டிப்பாக. இப்போ அவங்க அங்கே என்ன போட்டிருக்காங்களோ அந்த மாடலோ இல்லை என்ன பிராண்டோ சொன்னாங்கன்னா அதுக்கு எது சூட் ஆகுன்ற மாதிரி நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி சஜஸ்ட் பண்ணுவோம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இப்போது டாய்லெட் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 inches 12 inches 2 சைஸில் தான் வரும். அது என்ன சைஸ் இருக்குது, 220 mm 300 mm பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம சஜஸ்ட் பண்ணுவோம். மோஸ்ட்லி எல்லா பிராண்டுமே கிட்டத்தட்ட ஈக்குவல் சைஸில் தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் வேறு பிராண்டு போட்டிருந்தா கூட அதை எடுத்துகிட்டு இது போட்டுக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஓகே, ரொம்ப நன்றி.